ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாப்டர் 10 பார்க்க போறோம். பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல லெவல் 1ல நம்ம இருக்கோம். இது வெறும் லெவல் 1ஓட முடியறது கிடையாது, இந்த 18 டேஸோட முடியறது கிடையாது. இந்த ஸ்பிரிச்சுவல் ஜர்னி ஒன்ஸ் நம்ம எல்லாரும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு வந்துட்டோம் அப்படின்னா அதுதான் என்னது நம்ம வாழ்க்கையில அடைய வேண்டிய ஒரு முக்கியமான கோல். அப்போ நம்ம அதுல நம்ம இப்போ எல்லாரும் ஜாயின் பண்ணிருக்கோம். இது எப்பயுமே தொடரணும், எப்பயுமே நித்தியமா. ஈவன் நம்ம எல்லாருமே வைகுண்டம் கோலோகம் போய் பகவானுக்கு சர்வீஸ் பண்ற இடத்துலயும் நம்ம எல்லாரும் ஒன்னாவே இருக்கணும். அந்த அளவுக்கு நம்மளோட இந்த ஜேர்னி இணைப்பிரியாத பகவானோட அனுகிரகத்தோட நல்லபடியா நம்ம பக்தி எல்லாம் பண்ணி பகவானை சந்தோஷப்படுத்தணும். அதனால இதுலயே பாத்தீங்கன்னா லெவல் 1 இருக்கு, லெவல் 2 இருக்கு, லெவல் 3, லெவல் 4 எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் நீங்க எல்லாரும் அவசியம் கலந்துக்கணும் அப்படின்றதுதான் எங்களோட ஒரே ஒரு ரெக்வெஸ்ட். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 10 விபூதி யோகா, பூரணத்தின் வைபவம். பகவானோட வைபவங்கள் பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க போறோம். கிருஷ்ணாவின் முழுமையான திறன்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இந்த சாப்டர் ரொம்பவே என்னது முக்கியமான ஒரு விஷயமும் கூட. ஏன்னா இதுல சதுர் ஸ்லோகி இருக்கு. சதுர் ஸ்லோகி அப்படின்றது பகவத்கீதை முழுசா படிச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோமோ அந்த விஷயங்கள் எல்லாமே அந்த 4 ஸ்லோகங்கள்ல அடங்கி இருக்கும். அந்த 4 ஸ்லோகங்களையும் நம்ம நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே பகவத்கீதையோட முழு தாத்பரியமும் நம்மளுக்கு புரிஞ்சிடும். அப்ப அந்த சதுர் ஸ்லோகி சாப்டர் 10ல இருக்கு. அதையும் என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு அவசியம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளையும் பிரேயர்களையும் தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சகண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதாள சக கண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருभ्यश्च கிருபா சிந்துभ्यश्च பதிதானாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரசாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பஷ்சத்ய தேச தாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம பாக்குறது 10th சாப்டர். அதுக்கு முன்னாடி நம்ம 9வது அத்தியாயத்துல என்ன பார்த்தோம் அப்படின்றத நம்ம ஒரு சம்மரியா பார்த்தலாம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம், பகவத்கீதை தான் இருக்கலே உயர்ந்த நாலேஜ். ஒரு மனிதன் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உன்னதமான கிங் ஆஃப் நாலேஜ் அப்படின்றது, சரிங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகவத்கீதை தான். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளோட வாழ்க்கை நல்லபடியா வாழ முடியும். அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணரை அணுகும் வழிகள், எப்படிலாம் நம்ம பகவான அணுகலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பிரத்யேக பக்தி இனிமை. பக்தி பண்றதுன்றது ஒரு நல்ல ஒரு விஷயம், சந்தோஷமா மனசு நிறைஞ்சு நம்ம செய்யற ஒரு விஷயம். அப்ப அந்த பக்தியின் மூலியமா தான் நம்ம என்ன பண்ண முடியும், பகவானையும் நம்ம அடைய முடியும். அப்போ பிரத்யேக பக்தியின் இனிமை அதெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர்.
அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். 10.1 to 10.7 வரைக்கும் நாமி விது சூரக்னா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக. அதுக்கப்புறம் தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அதுதான் என்னது சாராம்சம். பகவத்கீதையோட சாராம்சம்னா தூய பக்தி, அன்கண்டிஷனல் லவ், பியூர் லவ், அனன்ய பக்தி பகவான் மேல நம்ம செலுத்தணும். ஏன்னா நம்ம அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் கிடையாது. ஒருத்தவங்க மேல நம்ம அன்பு கொடுக்கறதுன்றது ஒரு கஷ்டப்பட்டு செய்யற ஒரு விஷயமே கிடையாது இல்லைங்களா? இயல்பா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நம்மளை சுத்தி உள்ளவங்க கிட்ட நம்ம அன்பா இருக்கும். அதே மாதிரி பகவான் கிட்டையும் அனன்ய பக்தி, தூய பக்தி. ஏன்னா எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுத்தவங்க இல்லைங்களா? எல்லாத்தையும் கொடுத்து நம்மள பாதுகாப்பா பாத்துக்கிறவங்க அப்படின்னும் போது அவங்க கிட்டே இருந்தா நம்ம வந்திருக்கோம். அப்போ நேத்திக்கு ஸ்லோகத்துல கூட பார்த்தோம் இல்லைங்களா? ஹி இஸ் அவர் கிராண்ட் ஃபாதர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். பிரம்மாவையும் படைச்சவங்க, அதனால நம்ம கிராண்ட் ஃபாதர் அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம பார்த்தோம். அப்புறம் எல்லாருக்கும் ஃப்ரெண்ட், வெல்விஷரா இருக்காங்க, எல்லாருக்கும் நன்மைகளை செய்றாங்க, எல்லாரோட ஆசைகளையும் நிறைவேற்றுறாங்க. நியாயமான ஆசைகள், தர்மமான ஆசைகள்னு அதை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது அவங்கள நம்ம என்ன பண்ணணும்? தூய பக்தியின் மூலியமா நம்ம வந்து சந்தோஷப்படுத்தணும். அந்த தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். மச்சித்தா மத்கத பிராணா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். 10.8 to 10.11 இதுதான் வந்து சதுர்ஸ்லோகி அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 10.12 to 10.8 வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட இந்த சதுர்ஸ்லோகியை கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனருக்கு பகவான் மேல என்ன ஏற்படுதுன்னா நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை ஏற்படுது. அதுக்கப்புறம் அவங்கள சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்னு ஏத்துக்கிறாங்க. அதை தான் நம்ம பார்ப்போம். சர்வமேத த்ருதம் மன்யே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார், அவங்களோட ஆப்புலன்சஸ் நம்மளுக்கு சொல்றாங்க. 10.19 to 10.42 வரைக்கும் திவ்யாஹி ஆத்மா விபூதயா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் 10th சாப்டர்ல. ஹரிகிருஷ்ண மாதாஜி 10.1. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத தசமோऽध्यायः. ஸ்ரீ பகவானுவாச்ச பூய ஏவ மகாபாகோ ஸ்ருணு மே பரமம் வசः யத்தேஹம் பிரியமாணாய வக்ஷ்யாமி ஹிதகாம்யயா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. பிரியமான நண்பன், பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் உள்ள உறவு என்னது? நட்பு உறவு, சரிங்களா? பிரியமான நண்பன் அப்படின்றது இங்க சுட்டி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் சொன்ன ஞானத்தை எல்லாம் விட இன்னும் சிறந்த ஞானத்தை நான் உனக்கு சொல்றேன் அப்படின்றத, இது வந்து இது கேட்கறதுனால உனக்கு கண்டிப்பா நன்மைகளே நடக்கும் அப்படின்றதையும் பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனருக்கு சொல்றாங்க. மத்தாஜி 10.2 and 3. ந மே விது சுரகணா பிரபவம் ந மகர்ஷயः அகமாதிர்ஹி தேவானாம் மகர்ஷீனாம் ச சர்வசः யோ மாமஜமநாதிம் ச வேத்தி லோக மகேஸ்வரம் அசம்மூட சமர்த்தேஷு சர்வ பாபை பிரமுச்யதே. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை, ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். தேவர்களும் மகரிஷிகளும் கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. சில சமயம் என்ன ஆயிடுறாங்க, அவங்களும் பிவல்ட் ஆயிடுறாங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திரன் என்ன பண்ணாங்க, கோவர்தன மலை, அந்த இது கோவர்தன லீலா இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து அவங்களுக்கு பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்றது தெரியாம என்ன பண்ணிடுறாங்க, அவங்க தவறுகள் பண்ணிடுறாங்க. கோவர்தன லீலா தெரிஞ்சது அப்படின்னா அது எல்லாருக்கும் தாத்பரியம் தெரியும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விருந்தாவன்ல விரஜவாசிகள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, வருஷம் இந்திரனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பூஜைகள் பண்ணுவாங்க. நம்ம சூரிய கடவுளுக்கு நம்ம பொங்கல் செய்யறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்திரனுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நன்றி தெரிவிக்கும் விதமா பூஜைகள் பண்ணுவாங்க. அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்திரனுக்கு பூஜை பண்றதை விட நம்ம வந்து கோவர்தன மலைக்கு தான் பண்ணணும். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு எல்லா செல்வங்களையும் கொடுக்குது, மழை மேகங்களையும் தடுத்து நம்மளுக்கு மழையை வந்து பொழிய வைக்குது, அதனால கோவர்தன் மலைக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. பகவான் சொன்ன உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க, அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. கோவர்தன மலைக்கு பூஜை பண்றாங்க, இந்திரனுக்கு பண்ணாம. அதனால இந்திரனுக்கு என்ன ஆயிடுது, கோபம் வந்துருது. உடனே எனக்கு பண்ண வேண்டிய பூஜையை கோவர்தன மலைக்கு பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பெரும் மழை, அடைமழை, அதாவது ஊரையே அழிக்கக்கூடிய அளவுக்கு மழை வந்து பொழிய வைக்கிறாங்க. இந்திர கடவுள் வந்து என்ன பண்ணுவாங்க, மழை நல்லா நம்மளுக்கு கிடைக்கணும்னா இந்திரனை வந்து நம்ம வழிபடணும் இல்லைங்களா. அப்போ அந்த அளவுக்கு மழை, ஊரே வந்து வெள்ளத்துல மூழ்குது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, பகவான் வந்து என்ன பண்றாங்கன்னா கோவர்தன மலையை தன்னோட இடது கையில சுண்டு விரலால
தூக்கி தாங்கி பிடிக்கிறாங்க. 7 நாட்கள் அதை வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. எல்லா பிரஜவாசி மக்களும் என்ன பண்றாங்க, உள்ளார போய் அடைக்கலம் ஆகுறாங்க. அது 7 நாள் வரைக்கும் தாங்கி பிடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்திரனுக்கு தெரியுது, ஓஹோ நம்ம வந்து தவறு பண்ணிட்டோம், பகவானை வந்து நம்ம வந்து பகைச்சுக்கிட்டோம், அபராதம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றது அவங்க உணர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, வந்து பகவான் கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்களுக்கு பிரேயர் சொல்றாங்க. சரிங்களா? இதுதான் கோவர்தன லீலா அப்படின்னு சொல்லுவோம், பாகவதத்துல இருக்கு. அப்போ சில சமயம் இந்த மாதிரி தேவர்களும் ரிஷிகளும் கூட என்ன ஆகுறாங்க, பிவல்டட் ஆயிடுறாங்க. பகவானோட வைபவங்களை சில சமயம் என்ன பண்றாங்க, அவங்களால புரிஞ்சுக்க முடியாம மாயையில அவங்க மாயை வசம் அடைஞ்சிடுறாங்க. அதே மாதிரி பிரம்ம விமோகன் நிலையும் அதே மாதிரிதான். பிரம்மாவும் என்ன பண்ணுவாங்கன்னா, கோபாஸ் அவங்க எல்லாம் கொண்டு போய் மறைச்சு வச்சுப்பாங்க, பசுக்கள் எல்லாம். அதுக்கப்புறம் வந்து பகவான் வந்து எல்லாரோட வீட்லயும் அதே மாதிரி இருப்பாங்க. அதை பார்த்த உடனே பிரம்மனுக்கும் வந்து பிரம்மாவுக்கும் வந்து அவங்க செஞ்ச தவறு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பிரேயர் சொல்லி மன்னிப்பு கேட்பாங்க. இந்த மாதிரி தேவர்கள் மகரிஷிகள் கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை, ஏனெனில் எல்லா விதங்களும் தேவர்களும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். ஏன்னா பகவான் தான் யாரு படைக்கிறாங்க, பிரம்மா படைக்கிறாங்க. பிரம்மா மூலியமா தான் எல்லாருமே கிரியேட் ஆகுறாங்க இல்லைங்களா? பிரம்மா வந்து 4 குமாரர்கள், அப்புறம் ருத்ரரை படைக்கிறாங்க, நாரதர், இந்த மாதிரி வரிசை எல்லாருமே அவங்க வந்து, அதுக்கப்புறம் ரிஷிகள்லாம் அவங்க வந்து படைப்பாங்க. 7 சப்த ரிஷிகள்லாம் படைப்பாங்க, மனுக்கள் படைப்பாங்க. இந்த மாதிரி கிரியேஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொருவனும் என்னை பிறப்பற்றவனாகவும் அற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாபங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. பகவான் எப்படி புரிஞ்சுக்கணும், நம்ம பிறப்பற்றவங்க, அன்பான் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும், ஆரம்பமற்றவங்க அதாவது பிகினிங்லெஸ் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கணும். அப்புறம் எல்லா உலகங்களின் இறைவனாகவும், எவ்வளவு உலகங்கள் இருக்கோ, இப்ப வந்து 14 பிளானட் சிஸ்டம் இங்க நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, 14 லோகங்கள் பாக்குறோம். அதே மாதிரி ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் இருக்கு நம்ம கூட. இந்த விரஜாநிதியில எவ்வளவு இருக்கு, மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் இருக்கு. அப்ப எல்லா உலகங்களுக்கும் யாருதான் இறைவன், பகவான் தான் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு குழப்பம் இல்லாம யாரு இருக்காங்களோ அவங்களோட பாபங்கள் என்னாவது விடுதலை அடையுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மத்தது 10.6 महर्षयः सप्त पूर्वे चत्वारो मनवस्तथा मद्भावा मानसा जाता येषां लोक इमा प्रजाः. 7 மகாரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அதாவது பகவான் கிட்ட பிரம்மா கிட்ட இருந்து வரிசையா வராங்க. அப்ப 7 மகரிஷிகள், அதுக்கப்புறம் வந்து முந்தைய 4 ரிஷிகள், அவங்கதான் வந்து சனத்குமாரர்கள், அதாவது பிரம்மகுமாரர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அவங்க. அதுக்கப்புறம் மனுக்கள், இவங்க கிட்டே இருந்து தான் எல்லாருமே, எல்லா லோகத்துல மத்த உயிரினங்கள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இவங்க கிட்ட இருந்து உருவானதுதான் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். இதன் மூலியமா நம்மளுக்கு என்ன தெரியுது, ஆதாரம், நம்மளோட ஆரம்பம் எங்க இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். மத்தது 10.7 ஏதாம் விபூதிம் யோகம் ச மம யோ வேத்தி சத்வதः சோவிகம்பேன யோகேன யுஜ்யதே நாத்ர சம்சயः. எனது இத்தகைய வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். இவ்வளவு வைபவங்கள் இருக்கு பகவானுக்கு இல்லைங்களா, இதெல்லாம். அப்புறம் யோக சக்தி, இத மாதிரி எல்லாத்தையும் யாரெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு பக்தி தொண்டில் ஈடுபடுறாங்களோ அவங்க அவங்க வந்து என்னது, இதில் அதாவது இந்த எனது இத்தகு வைபவங்களையும் யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஆதாரம் யாரு, பகவான். தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்ய வேணும், பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும் இல்லைங்களா, அதுதான் வந்து அடுத்து நம்மளோட ஸ்பான்டேனியஸ் ஆக்ஷனா இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.8 அஹம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுல இருந்துதான் அந்த சதுர் ஸ்லோகி வரும். சரிங்களா, இந்த 4 ஸ்லோகங்கள், அதாவது 10.8, 9, 10, 11,
இந்த 4 வந்து சதுஸ்லோகின்னு சொல்லுவோம். இது வந்து பகவத்கீதையோட சாராம்சம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜட ஆன்மீக உலகங்கள், இந்த மெட்டீரியல் வேர்ல்டு, அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, இது எல்லாம் யாரு காரணம், சோர்ஸ் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான், கிருஷ்ணர் தான் அப்படின்றத நம்ம பாக்குறோம். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, கோலோக சாட்லயும் பார்த்தோம். எல்லாம் யாருக்கிட்ட இருந்து உருவாச்சு, கிருஷ்ணர், கிருஷ்ணர் கிட்ட இருந்து பலராம், பலராம் கிட்ட இருந்து வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், அனிருத்தர், பிரத்யும்னன் அப்படின்னு 4 விரிவாக்கங்கள் உண்டு. அப்புறம் மறுபடியும் சங்கர்ஷ்ணர்ல இருந்து நாராயணன் வருவாங்க. நாராயண்ல இருந்து மறுபடியும் வாசுதேவர், அனிருத்தர், பிரத்யும்னன், சங்கர்ஷ்ணன் வருவாங்க. மறுபடியும் சங்கர்ஷ்ணர்ல இருந்து மகாவிஷ்ணு. அது அந்த இடத்துலதான் என்ன ஆகுறாங்கன்னா 3 மகாவிஷ்ணு நம்ம வந்து பார்ப்போம். கார்ணோதய கஷாய விஷ்ணு, க்ஷீரோதய கஷாய விஷ்ணு, கர்ப்போதய கஷாய விஷ்ணு அப்படின்னு பார்ப்போம். கார்ணோதய கஷாய விஷ்ணு கிட்ட இருந்தா இந்த உலகங்கள் எல்லாம் படைக்கப்படுது அப்படின்றத பாக்குறோம், அவங்க மூச்சை வெளியில விடும்போது. அதுக்கப்புறம் அதே மாதிரி அவங்க மூச்சு உள்ளார இருக்கும்போது எல்லாம் அவங்களுக்குள்ள போய் ஐக்கியமாகுதுன்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் கர்ப்போதய கஷாய விஷ்ணு தான் என்ன பண்றாங்க, நேவல்ல இருந்து பிரம்மாவை படைக்கிறாங்க. பிரம்மா கிட்ட இருந்து இந்த உலகங்கள்லாம் சிருஷ்டிக்கப்படுது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் க்ஷீரோதய கஷாய விஷ்ணு அவங்க என்ன பண்றாங்க, எல்லா லிவிங் என்டிட்டியும் சூப்பர் சோலா இருக்கிறாங்க. சூப்பர் சோலா இருந்து எல்லாருக்கும் என்னது வெல்விஷிங் ஃப்ரெண்டா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாட்சியாவும் இருக்காங்க. நம்ம என்ன ஒரு செயல் செஞ்சாலும் யாருமே பார்க்கலன்றது அர்த்தமே கிடையாது. பகவான் என்ன பண்றாங்க, நமக்குள்ள இருந்து நம்மளோட ஆசைகள், நம்ம செய்யற செயல்கள் எல்லாத்துக்குமே ஆதாரமா இருக்காங்க. அப்ப இதுதான் வந்து என்னது, எல்லாமே படிப்படியா பகவான் கிட்ட இருந்தா எல்லாமே உருவாச்சு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம் இல்லைங்களா. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடம் இருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள், இதை யார் இந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபடுவார்கள். அதாவது அதுவும் இதயபூர்வமாக ஃபுல் ஹார்ட்டோட என்ன பண்றோம், முழு மனதோட நம்ம பக்தி தொண்டுல பகவானை நம்ம வழிபட ஆரம்பிக்கிறோம் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். மாதாஜி 10.9. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தஸ்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் அவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். யார் ஒருத்தவங்க பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, பக்தி பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்றதை நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த பக்தி செய்யற தூய பக்தர்கள் அவங்களோட நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவங்களோட தாட்ஸ் ஃபுல்லா யார் மேல இருக்கும், பகவான் மேலதான் இருக்கும். பகவானை பத்தின நினைப்பிலேதான் இருப்பாங்க. அதுக்கு ஒரே எக்ஸாம்பிள் அதான், ஒரு சின்ன கை குழந்தை இருக்குன்னா அந்த அந்த குழந்தையோட அம்மா என்ன பண்ணுவாங்க, எந்நேரமும் அந்த குழந்தை மேலேயே தான் அவங்களோட நினைவை வச்சிருப்பாங்க இல்லைங்களா. அதே மாதிரிதான் பக்தர், தூயர் பக்தர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட சிந்தனை எப்பயும் பகவான் மேலேயே நிலை பெற்றிருக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன, அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லா பகவானுக்கு சர்வீஸ் பண்றதுலயே அவங்க வந்து அர்ப்பணம் பண்ணிருப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் எல்லாம் கொண்டு போய் தூய பக்தர்கள்ட்ட இந்த இவ்வளவு பணம் இருக்கு, இந்த புகழ் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் ஒரு விஷயமாவே அதெல்லாம் அவங்க பார்க்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு எதுல ஆனந்தமும் திருப்தியும் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை பத்தி உபதேசம் பண்றதுலயும் பகவானை பத்தி நிறைய கதைகள்லாம் பேசிக்கொள்வதிலும் அவங்களுக்கு என்ன ஆகுது, திருப்தியும் ஆனந்தமும் கிடைக்குது. அதுலதான் அவங்களுக்கு முழுமையா அவங்க வந்து அவங்கள சந்தோஷமா, ஆனந்தம், அதுவும் சந்தோஷம் கிடையாது, ஆனந்தம், பிசினஸ் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத பாக்குறோம். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பிரபுபாதா அவங்களோட லைஃபை நம்ம வந்து பார்க்கலாம். தூய பக்தர் அவங்களோட சிந்தனை எதுல இருக்கு, எப்பயும் பகவான் மேலேயே இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையை எதுக்காக அர்ப்பணம் பண்ணாங்க, பகவானுக்கு, அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இந்த உலகத்துக்கு கொடுக்கணும், பகவானுக்கு சர்வீஸ் பண்றதுலயே அவங்களோட வாழ்க்கை முழுவதும் அவங்க என்ன பண்ணாங்க, அர்ப்பணம் பண்ணாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும், பகவானை பத்தின கதைகள், லீலைகள், அப்புறம் இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய டிரான்ஸ்லேஷன் பர்பஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா பிரபுபாதா. அப்போ அதை பத்தின டிஸ்கஷன், இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு என்லைட்டன் பண்ணிக்கிறது, தனக்கு கிடைச்ச சந்தோஷத்தை மத்தவங்களுக்கும் பகிர்ந்துக்கிறது. இந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்தி, அதுலதான் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுதான் தூய பக்தரின் நிலை. மாதாஜி 10.10. தேஷாம் சதத யுக்தானாம்
भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन मामुपयान्ति ते. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அப்போ பகவான் தான் யாரு, எல்லாத்துக்கும் சர்வ காரணம் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அது தெரியறதுனால நம்ம பக்தி தொண்டில ஈடுபடுறோம். பக்தி தொண்டு செய்யற தூய பக்தரோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்றத போன ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். இப்போ எப்பயுமே நம்மளோட எண்டிவர் பகவானோட மர்சி, இது ரெண்டும் சேர்ந்துதான் இருக்கும். சரிங்களா? நம்மளோட அந்த விருப்பம் எந்த அளவு இருக்கு, நம்ம எவ்வளவு டிட்டர்மினண்டா இருக்கோம், எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கோம், எந்த அளவுக்கு நம்மளோட அன்பும் பக்தியும் இருக்கு அப்படின்றத பகவான் பார்ப்பாங்க. அதுல நம்ம ரொம்ப டிட்டர்மினண்டா இருந்தோம் அப்படின்னா மிச்சம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா பகவான் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணிடுவாங்க. அதை நம்ம இங்க பாக்குறோம். எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையூறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அதுக்குதான் துருவ மகாராஜரோட ஸ்டோரி. அது என்ன நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 7th சாப்டர் அப்பே செல்வத்திற்காக, அதாவது வெல்த் வேணும்ன்றவங்க 4 பேர் வந்து பக்தி சேவைக்கு வருவாங்க. அதுல ஒருத்தவங்க வந்து செல்வம் வேணும், வெல்த் வேணும் அப்படின்றதுக்காக வரவங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம வந்து துருவ மகாராஜோட ஸ்டோரி பார்த்தோம் இல்லைங்களா? அவங்க ஒரு சின்ன குழந்தை. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, வீட்டுல ஒரு மனஸ்தாபம் ஏற்படுது. அதனால என்ன பண்றாங்க, அவங்க தவம் பண்றதுக்காக வராங்க. நாரத முனிவர் வந்து சொல்றாங்க, இந்த வயசுல இந்த தவம் உன்னால பண்ண முடியாது, போ வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, நான் எப்படியாவது தவம் பண்ணி பகவானை வந்து பார்க்கணும் அப்படின்ற அந்த திடமான உறுதி அவங்க கிட்ட இருந்தது இல்லைங்களா? அதை பார்த்த உடனே என்ன பண்றாங்க, அப்புறம் அவங்க வந்து நாரத முனிவர் வந்து அவங்களுக்கு எப்படி தவம் பண்ணணும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம், டிரான்சென்டென்டல் நாலேஜ் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. நாரதர் எந்த இடத்துல வந்து யாருக்கு உபதேசம் பண்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா என்ன கிடைக்கும், தூய பக்தி வந்து கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றதுதான் ஐதீகம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எப்படி அவங்க வந்து தவம் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த அளவு டிட்டர்மினேஷன், இடையூறாத பக்தி எப்படி இருந்ததுன்னா, மதுவனம் அப்படின்ற இடத்துல என்ன பண்றாங்க, துருவன் வந்து கடுமையான தவம் புரிகின்றார். எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மாதம் முழுக்க 3 நாட்களுக்கு பழங்கள் மட்டும் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2வது மாதம் பாத்தீங்கன்னா உலர்ந்த புல் இலை அது மட்டும் 6 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்துக்கிறாங்க. 3வது மாதம் வந்து தண்ணீர் மட்டும் 4 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்துக்கிறாங்க. சாரி, 9 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் 4வது மாதம் பாத்தீங்கன்னா காற்றையே 12 நாட்களுக்கு ஒரு முறை, அதாவது காற்று மட்டும் 12 நாளைக்கு ஒரு தடவை எடுத்துக்கிறாங்க. அப்புறம் 5வது மாதம் பாத்தீங்கன்னா ஒரே காலில் நகராமல் இருந்து அவங்க வந்து தவம் பண்றாங்க. முழுமையா சமாதி நிலை அவங்க அடைஞ்சிடுறாங்க. துருவன் துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதை கண்டு நாரதர் மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தை உபதேசிக்கின்றார். அதுக்கப்புறம் பகவானோட நாமத்தை அவங்களுக்கு உபதேசம் பண்றாங்க. எப்பயுமே குரு வந்து என்ன பண்ணுவாங்க, பகவானோட நாமத்தை உபதேசம் பண்ணுவாங்க. அதை வந்து டிசைபிள்ஸ் என்ன பண்ணுவாங்க, உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப இங்க வந்து வாசுதேவ மந்திரம், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அந்த மந்திரம் இருக்கு இல்லைங்களா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அந்த மந்திரத்தை வாசுதேவர் அவங்க உச்சரிக்கிற மந்திரத்தை அவங்க வந்து அனுகிரகம் பண்றாங்க. ஆனா அது குருவின் மூலியமா தான் நம்ம பெறணும். அப்போ துருவனின் தவத்தால் 3 உலகங்களும் தடுமாறுகிறது. அப்போ மறுபடியும் அவங்க கடுமையான தவம் செய்யறாங்க. அதனால 3 உலகமும் என்ன ஆகுது, தடுமாற்றம் ஏற்படுது. அவனுடைய கட்டை விரல் பூமியின் பாதியை கீழே தள்ளியது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, சக்தி வந்து அவங்களுக்கு அதிகமாயிடுச்சு. பகவான் அவன் முன்னே தோன்றிய பின் அவர் ஆழ்ந்த பகவத் தியானத்தில் இருந்ததால் அவர் மனதில் இருக்கும் வடிவத்தை மறைத்து அவர் கண்களை திறக்க செய்தார். என்னன்னா பகவான் வந்து நேர்ல நிக்கிறாங்க, சமாதி நிலையில இருக்கிறதுனால என்ன பண்ண முடியல, துருவ மகாராஜ் வந்து டிஸ்டர்ப் ஆகல. அப்ப பகவான் வந்தது கூட தெரியாம அவங்க என்ன பண்றாங்க, அதுதான் அந்த ஆனந்தம் பகவான் மனதுல வந்து நிலை பெற்றுட்டாங்க அப்படின்னா அதுலயே பரமானந்தம், வேற எதுலயும் வந்து மனம் வந்து அப்புறம் லைக்காது. அப்போ பகவானுக்கு தெரிஞ்சு போச்சு. சரின்னு என்ன பண்ணாங்க, அவங்க மனதுல உள்ள உருவத்தை வந்து மறைக்கிறாங்க. மறைச்ச உடனே மனதுல இருந்த உருவத்தை காணமேனோடனே துருவ மகாராஜ் என்ன பண்ணாங்க, பாக்குறாங்க. கண்ணத்தை வந்து பார்க்கும்போது வெளியில என்ன உருவத்துல தியானம் பண்ணாங்களோ, அதாவது 400 ஃபார்ம்ல தியானம் பண்ண சொல்லி நாரத முனிவர் வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருப்பாங்க. அதே சங்கு சக்கர கதாபத்மத்தோட பகவான் வந்து காட்சி கொடுக்குறாங்க. பார்த்த உடனே எதுக்காக வந்து பண்ணாங்க தவம், செல்வம் வேணும்ன்றதுக்காக, கிங்டம் வேணும்ன்றதுக்காக இல்லையா? ஆனா துருவனுக்கு என்ன ஆயிடுச்சு, அதெல்லாம் எனக்கு வேணா பகவானே, நீயே எனக்கு போதும்,
நான் வந்து ஒரு வைரக்கல்ல இருக்கிறது தெரியாம ஒரு உப்பு கல்லுக்கு நான் ஆசைப்பட்டுட்டேன். அந்த அளவுக்கு என்னது பகவானை பார்த்தோன்னே அவங்களோட இந்த பொருள் இன்பம் எல்லாமே ரொம்ப சாதாரணமா சாமானியமா போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரேயர் சொல்லணும்னு ஆசை வந்தது. அப்போ அவங்களுக்கு என்ன பண்றாங்க பகவான் தன்னோட சங்கால அவங்க கன்னத்தை தடவி விடுறாங்க. உடனே அவங்களுக்கு பிரேயர் சொல்றாங்க. அந்த சக்தியும் கிடைக்குது. அதுக்கப்புறம் நிறைய பிரேயர்ஸும் அவங்க சொல்றாங்க. அதை நம்ம இங்க பாக்குறோம். தன் பாஞ்ச ஜன்யத்தால் துருவனை ஸ்பரிசித்து ஸ்லோகம் பாடும் திறனை வழங்கினார் பகவான் அப்படின்றத பாக்குறோம். அப்ப இடையறாத பக்தி இருந்தது அப்படின்னாலே மனதுல என்ன கிடைக்கும்? நம்மளுக்கு வந்து அந்த பரமானந்தம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பகவானோட அனுகிரகமும் கிடைக்கும் அப்படின்றத பாக்குறோம். இது மட்டும் இல்ல, இவங்களோட ஸ்டோரி கூட பிரகலாத் மகாராஜ் அவங்களோட ஸ்டோரி கூட வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். ஹிரண்யகசிபு வந்து வரம்லாம் வாங்குவாங்க இல்லைங்களா? 125 இயர்ஸ் தவம் பண்ணி வரம் வாங்குவாங்க பிரம்மா கிட்ட. அப்போ என்ன ஆகும்? அவங்களோட அந்த கடுமையான தவம் 125 வருடம் பண்றாங்க. மைண்டையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணினா கண்டிப்பா மிஸ்டிக் பவர் இருக்கும் இல்லைங்களா? அதை பார்த்தோன்னே பிரம்மாவும் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறாங்க. எனக்கு மரணம் இல்லாத வாழ்க்கை வேணும்னு. அந்த அந்த வாழ்க்கை என்னைக்கே கிடையாது. ஏன்னா பிரம்மாவுக்கும் என்னது 100 ஆண்டுகள் ஆயுட்காலம் பார்த்தோம். வேற ஏதாவது கேளு அப்படின்னோடனே என்னால யாராலையும் என்ன வந்து இது பண்ணக்கூடாது, என்ன வந்து ஈஸியா வந்து பதம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் போட்டு கொடுக்குறாங்க. பூமிக்கு மேல அதாவது வானத்திலயோ இல்ல பூமியிலயோ என்ன வந்து யாரும் வந்து வதம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து எந்த வெப்பன்ஸ்னாலையும் நான் வந்து இறக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயோ வெளியிலயோ நான் வந்து இறக்கக்கூடாது. அப்புறம் பகல் பொழுதுல இரவு பொழுதுல நான் இறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கால்குலேட்டிவா என்ன பண்றாங்க வரம் கேட்கறாங்க. அதுக்கப்புறம் 3 உலகங்களையும் அவங்க என்ன பண்றாங்க, எல்லா உலகத்தையுமே அவங்க என்ன பண்றாங்க கேப்சர் பண்றாங்க. அப்போ கயாதுவுக்கு வந்து பிரகலாத் மகாராஜ் எப்படி இருக்காங்க? அவங்களோட ஊம்புல இருக்காங்க. அப்போ தேவர்கள் எல்லாம் வந்து அவங்களை என்ன பண்ணுவாங்க கூட்டிட்டு போறதுக்காக வருவாங்க, சிறை பிடிக்கிறதுக்காக. அப்ப நாரதர் அங்கேயும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு பெண்ணை வந்து அவங்க அவங்க ஹஸ்பண்ட் பக்கத்துல இல்லாதப்போ அந்த மாதிரி சிறைப்படுத்தக்கூடாது, அதுவும் அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு. இல்ல இவங்களோட ஒரு அசுரனோட பிள்ளையும் அசுர குணத்தோட தான் இருக்கும், அதனால ஆபத்து எங்களுக்கு அப்படின்னு சொல்லி தேவர்கள்லாம் சொல்லுவாங்க. இல்ல இவங்க மிக சிறந்த பக்தரா தான் இருப்பாங்க, அதனால நீங்க வந்து இவங்களை ஒண்ணும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே சரி அவங்களும் போயிடுவாங்க தேவர்கள்லாம். அப்புறம் நாரதர் டிரான்சென்டென்டல் நாலேஜ பிரகலாத் மகாராஜுக்கு கொடுப்பாங்க. நிறைய உபதேசங்கள் சொல்லுவாங்க. கயாது கேட்க கேட்க அது பிரகலாத் மகாராஜோட மனசுல ஆழமா பதியுது. அதுக்கப்புறம் அவங்க பிறந்த உடனே அசைக்க முடியாத நம்பிக்கையோட என்ன பண்றாங்க பகவானை வந்து அவங்க வந்து பக்தி பண்றாங்க. அப்போ அதனால அவங்களுக்கு எவ்வளவு ஆபத்துக்கள் ஏற்பட்டாலும் அதுல அவங்க என்ன பண்ணல, மனம் வந்து தளரவே இல்லை. எல்லாத்துலயும் என்ன பண்றாங்க, திடமான நம்பிக்கை பகவான் மேல வச்சுட்டு அத்தனை கஷ்டங்களையும் அவங்க என்ன பண்றாங்க ஓவர் கம் பண்றாங்க. அதே மாதிரி பகவானும் கடைசியில என்ன பண்றாங்க, பிரகலாத் மகாராஜ பாதுகாக்கிறாங்க, ஹிரண்யகசிபுவை அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்ப இடையறாத பக்தி நம்பிக்கையோட இருக்கிறதுன்றது ரொம்பவே அவசியம். அது மாதிரி இருந்தோம் அப்படின்னா பகவானே நம்மளுக்கு வேணுங்கிற எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்றத பார்க்கணும். அதுவும் மெட்டீரியல்ல நம்ம எதிர்பார்க்க கூடாது, ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள். மாதாஜி 10.11 तेषामेवानुकम्पार्थम् अहमज्ञानजं तमः नाशयाम्यात्मभावस्थो ज्ञानदीपेन भावस्तथा. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தில் வசிக்கும் நான் பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 8th சாப்டர்ல கூட பகவான் வந்து எங்க இருக்காங்க அப்படின்னு கேட்டப்ப பரமாத்மாவா எல்லாருடைய இதயத்திலும் இருக்கேன் அப்படின்றத பகவான் சொல்லியிருந்தாங்க. அப்ப அவர்களது இதயத்தில் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை, இக்னோரன்ஸ்னால அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தால், நாலேஜ் டிரான்சென்டென்டல் நாலேஜ், அதன் மூலியமா ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதுதான் நம்ம இங்க பாக்குறது சதுர்ஸ்லோகில. ஃபர்ஸ்ட் பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம்ன்றது தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறவங்க தூய பக்திக்கு வருவாங்க. அந்த மாதிரி தூய பக்தி பண்றவங்களோட நிலைகள் என்னன்னு பார்த்தோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு டிட்டர்மினண்டா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பகவான் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த காமிக்கிறாங்க. அதாவது பகவான் அடையறதுக்கான வழியை அவங்களே காமிப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம், அறியாமைன்றத இருளை வந்து அவங்க என்ன பண்றாங்க ஞானம்ன்ற சுடரும் தீபத்தால் அவங்க வந்து அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கும் கபில தேவர் தேவகூதி அவங்களோட ஸ்டோரி வரும் இங்க. கபில தேவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவகூதி அவங்களோட அம்மாவுக்கு வந்து உபதேசம் பண்ணுவாங்க. அவங்க கேட்பாங்க,
இந்த மெட்டீரியல் உலகத்துல சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக வாழ்க்கையெல்லாம் போயிட்டு இருக்கு, எது வந்து தெரிஞ்சுக்கணும், முக்தி அடையணும், எப்படி முக்தி அடையணும் அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க. அப்போ வந்து கபிலர் என்ன பண்ணுவாங்க, சாங்கிய பிலாசபிய அவங்களுக்கு உபதேசம் பண்ணுவாங்க. ஆத்மா வேறு உடல் வேறு அப்படின்றத அவங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பக்தி எப்படி பண்றதுன்ற வழிமுறைகளை அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதன்படிக்கு தேவகூதி ஃபாலோ பண்ணி அவங்களும் என்ன பண்ணுவாங்க, லிபரேஷன் அடைவாங்க. அதே மாதிரிதான் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜுக்கு உபதேசம் பண்ணுவாங்க. பாகவதத்தை கொடுப்பாங்க. பாகவதத்தை கேட்டதுக்கு அப்புறம் ஆழ்ந்து கேட்கணும். ஆழ்ந்து கேட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுது, லிபரேஷன் கிடைக்குது. அப்போ இதெல்லாம் என்னது, டிரான்சென்டென்டல் நாலேஜ். நம்மளுக்கு அறியாமை அப்படின்ற இருள் வந்து நம்மளை விட்டு போயிடும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். எதனால, டிரான்சென்டென்டல் நாலேஜ்னால. அப்ப என்ன அர்த்தம், குரு வந்து நம்மளுக்கு கிடைப்பாங்க. அவங்க மூலியமா நம்மளுக்கு என்ன கிடைக்குது, டிரான்சென்டென்டல் நாலேஜ் கிடைக்கும். நம்மளோட அறியாமை நம்மளை விட்டு விலகி போயிடும். அதுதான் தாத்பரியம். மத்தாஜி 10.12-13. அர்ஜுன உவாச்ச பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவமஜம் விபும் ஆஹுஸ்வாம் ரிஷயத் சர்வே தேவர்ஷி நாரதஸ்ததா அசிதோ தேவலோ வியாச ஸ்வயம் சைவ பிரவீஷி மே. அர்ஜுனர் கூறினார், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர் அப்படின்றத சொல்றாங்க. அதாவது இந்த இடத்துல என்னன்னா, பகவான வந்து அதாவது இந்த 4 ஸ்லோகங்களும் பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்போ அர்ஜுனர் இந்த 4 ஸ்லோகத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் அவங்களோட ரியலைசேஷன்ஸ் தான் இங்க நம்ம பாக்குறோம். அதாவது பகவானை எப்படி ஏத்துக்கிறாங்க, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அவங்க ஏத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன்னா இந்த சாப்டர் ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க, பகவான் நீ எனக்கு பிரியமான நண்பன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. ஆனா இந்த 4 ஸ்லோகங்களையும் கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனருக்கு அந்த நட்பு உறவு என்னவா மாறுது, பகவானா அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இங்க அவங்க டிசைபிள் ஆகுறாங்க. அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர். பகவான் வந்து தூய்மையானவர். அதனாலதான் நம்மளும் தூய்மையா இருந்தாதான் பகவானை அடைய முடியும். அதுக்கப்புறம் பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், எட்டர்னல். அதுக்கப்புறம் திவ்யமானவர், அதாவது தெய்வீகமானவங்க. ஆதி தேவர், முத தோன்றினவங்க அவங்கதான். பிறப்பற்றவர், பிறப்பு அப்படின்றதெல்லாம் கிடையாது. மிக பெரியவர் அப்படின்றதெல்லாம் அர்ஜுனரோட ரியலைசேஷன் இந்த சத்துஸ்லோகி கேட்டதுக்கு அப்புறம். நம்மளோட ரியலைசேஷன்ஸும் இந்த அளவுக்கு இருக்கணும் அவசியம். அதுக்கப்புறம் இதே மாதிரி இது எல்லாத்தையும் யாரெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, நாரதர் சொல்லியிருக்காங்க, அசித்தர், தேவலர், வியாசர் இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப என்ன ஆச்சு, பகவானே இந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்ப இதுக்கு மேல நம்மளுக்கு என்ன இது வரக்கூடாது, சந்தேகங்கள் வரக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும். பகவானை நம்ம அர்ஜுனர் எப்படி அக்செப்ட் பண்ணிட்டாங்களோ, ரிஷிகள்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணிட்டாங்களோ அதே மாதிரி நம்மளும் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இங்க யாரே சொல்லியிருக்காங்க, பகவானே சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல நம்மளுக்கு என்ன ஆதாரம் வேணும் இல்லைங்களா. மத்தாஜி 10.14, 10.15. சர்வமேதத்ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவ நஹி தே பகவன் வ்யக்திம் விதுர்தேவான தானவாஹ ஸ்வயமேவாத்மனாத்மானம் வேத்தத்வம் புருஷோத்தம பூதபாவன பூதேஷ தேவதேவ ஜகத்பதே. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என்ன நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்வத்தை அறிய முடியாது அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அதாவது என்னன்னா, ஒரு உண்மையான டிவோட்டி, பியூர் டிவோட்டி மட்டும்தான் பகவானை முழுமையா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றதான் இங்க தாத்பரியமா பாக்குறோம். தேவர்களோ அசுரர்களோ கூட என்ன பண்ணிடுவாங்க, சில சமயம் விவல்டட் ஆயிடுவாங்க. அதான் நம்ம செகண்ட் ஸ்லோகத்திலே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அது வந்து உண்மையான ரியலைசேஷன்ஸ் அவங்களுக்குமே என்னது சில சமயம் வந்து கிடைக்காது அப்படின்றத பாக்குறோம். உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தி மூலம் நீரை உண்மை அறிவீர். அதாவது பகவான் சொல்லிதான் நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானோட ஆப்புலன்சஸ கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும்.
ஏன்னா நம்மளுக்கு என்னது 4 டிஃபெக்ட்ஸ் இருக்கு. ஆனால் நம்மளால என்ன பண்ண முடியாது, அவ்வளோ ஈஸியா நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அது மட்டும் இல்ல, இங்கே இந்த ஸ்லோகத்திலும் என்ன சொல்லிட்டாங்க, தேவர்களும் அசுரர்களும் கூட பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாம இந்த ஸ்லோகத்துல பகவான் அர்ஜுனர் எப்படிலாம் வந்து பகவான் வந்து பிரைஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, எல்லாத்துக்கும் காரணம் அவங்கதான் அப்படின்றது. அப்புறம் அனைவருக்கும் இறைவனே, எல்லாருக்கும் இறைவன் யாரு, பகவான் தான். அப்புறம் தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே அப்படின்றதெல்லாம் வந்து இங்க வந்து அவங்களோட ரிலேஷன்ஸ சொல்லியிருக்காங்க. மத்தச்சு 10.17, 10.18. कथं विद्यामहं योगिन् त्वां सदा परिचिन्तयन् केषु केषु च भावेषु चिन्त्योऽसि भगवन्मया विस्तरेणात्मनो योगं विभूतिं च जनार्दन भूयः कथय तृप्तिर्हि शृण्वतो नास्ति मे मृतम्. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். ஏன்னா பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, இடையராது பக்தி, எப்பயுமே வந்து பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்ப அர்ஜுனர் கேக்குறாங்க, நமக்காக கேக்குறாங்க, என்ன கேக்குறாங்க, நான் உம்மை இடையராது நினைப்பது அறிவதும் எங்கனம். பகவானை வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவில் கொள்ள முடியும். பகவானோட உருவத்துல நம்ம நினைச்சுக்கலாம், கதைகள் லீலைகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அப்போ நினைவுல வருவாங்க. வேற எந்தெந்த ரூபத்துல நான் வந்து உங்களை நினைவுல வச்சுக்க முடியும் அப்படின்றத கேக்குறாங்க. ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. அதுதான் பகவானை பத்தி பேச பேச என்ன ஏற்படக்கூடாது, தொய்வு ஏற்படக்கூடாது. அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. இன்னும் இன்னும் நிறைய வந்து பகவானை பத்தி நம்ம கேட்டுட்டே இருக்கணும், பகவானுக்கு பிரேயர் சொல்லிட்டே இருக்கணும். அதுதான் ஒரு உண்மையான டிவோட்டியோட அடையாளமா இருக்கும். ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் பொழுது உமது வார்த்தைகளில் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா. பகவானை பத்தி கேட்க, ஏன்னா மத்த எந்த விஷயத்த நம்ம கேட்டாலும் என்ன ஆகும், நம்மளுக்கு அது கர்மிக் ரியாக்ஷன்ஸ்ல கொண்டு போய் விட்டுரும். ஆனா பகவானை பத்தி கேட்க கேட்க நம்மளுக்கு என்ன நடக்கும், நம்மளுக்கு பியூரிபிகேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் பக்தியிலும் நம்ம என்ன பண்ண முடியும், நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆக முடியும். சரிங்களா. அதுதான் இங்கே நம்ம பாக்குறோம். உம்மை பற்றி அதிகமாக கேட்கும்போது உமது வார்த்தைகளில் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். மத்தது 10.19. ஸ்ரீ பகவானுவாச்ச அந்ததே கதயிஷ்யாமி திவ்யாஹ்யாத்ம விபூதயः பிராதான்யத குரு ஸ்ரேஷ்ட நாஸ்த்யந்தோ விஸ்தரஸ்ய மே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இப்ப பாத்தீங்கன்னா அவங்களோட விபூதிகள், ஆப்புலன்சஸ் பத்தி அர்ஜுனர் கேட்கணும்னு விருப்பப்பட்டாங்க. அதை இனிமே பகவான் நமக்கும் சொல்லுவாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உமக்கு கூறுகின்றேன், அதாவது உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். அதாவது என்னன்னா, முக்கியமான விஷயங்கள் மட்டும்தான் என்னால சொல்ல முடியும். என்னோட வைபவங்கள் முழுசா தெரியணும் அப்படின்னா என்னது, அது வந்து அன்லிமிட்டெட். பகவானோட பிரகாசமா இருக்கட்டும், பகவானோட வைபவங்களா இருக்கட்டும், அதெல்லாம் என்னன்னா அன்லிமிட்டெட், ஒரு அளவுக்கு உட்பட்ட விஷயங்களே கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா இதுதான் பகவான் சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாமே இங்க நம்ம சார்ட்ல பாக்குறோம். 12 ஆதித்யர்கள்ல பகவான் யாரா இருக்கிறாங்கன்னா விஷ்ணுவா இருக்காங்க. வானில் ஒளிர்பவை, வானத்துல ஒளி கொடுக்கக்கூடிய விஷயம் என்னது, சூரியனும் சந்திரனும் இல்லைங்களா. அப்ப அது வானில் ஒளிர்பவையில சூரியனா இருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பகவானோட எண்ணங்கள் வரணும். பகல் நேரம் ஃபுல்லா சூரியன் வெளிச்சம் இருக்கும். அப்ப வெளிச்சம் இருக்கும் போதெல்லாம் நம்மளுக்கு யாரோட ஞாபகம் இருக்கும், பகவான் தான் ஞாபகம் இருக்க போறாங்க இல்லைங்களா. அப்ப இடையிறாது நம்ம என்ன பண்ண முடியும், பகவான் நம்மளால நினைக்க முடியும். அதுதான் தாத்பரியம். வானில் ஒளிர்பவே சூரியன், மருந்துக்களில் மரிஷி, அதுக்கப்புறம் நட்சத்திரங்களில் சந்திரன், வேதங்கள் சாமவேதம், தேவர்கள்ல இந்திரனா இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க, புலன்கள்ல மனமா இருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வாழும் உயிரினங்கள்ல வாழ்க்கை சக்தியா இருக்காங்க. அதுக்கப்புறம் 11 ருத்ரர்கள்ல சிவபெருமானா இருக்காங்க. யக்ஷ ராட்சசர்கள்ல குபேரனா இருக்காங்க. அதுக்கப்புறம் படைத்தலைவர்கள்ல சேனாதிபதியில முருகனா இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் நீர்நிலைகள்ல பார்க்கும்போது அதுல யார் வந்து பகவானா இருக்காங்கன்னா பெருங்கடல், அது ஓஷனா இருக்காங்க. முனிவர்கள்ல பிருகு முனியா இருக்காங்க. அதிர்வுகள்ல ஓம், அதாவது ஒளியில ஓம் பிரணவமா இருக்காங்க. யாகங்கள்ல ஜபம்,
நம்ம நாம ஜபம் பண்றோம் இல்லைங்களா, அப்போ ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பகவானோட ஹரிநாமம் அதுல வந்து ஜபமா இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். அசையாதவையில இமயமலை, அதுக்கப்புறம் மரங்கள்ல ஆலமரம், தேவ ரிஷிகள்ல நாரதரா இருக்காங்க, தேவலோக பாடகர்கள்ல சித்ரரதன் அப்படி இருக்காங்க, அதுக்கப்புறம் சித்தர்கள்ல கபிலரா இருக்காங்க, குதிரைகள்ல உச்சஸ்ரவசா இருக்காங்க, தேவலோக யானைகள்ல ஐராவதமா பகவான் இருக்காங்க. இதெல்லாம் ஸ்லோகங்கள் வரும். ஸ்லோகங்கள் படிச்சா ரொம்ப நேரமாகும் இல்லைங்களா, லெவல் 1ல அதுவும் நம்ம வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சார்ட்ல நம்ம பாக்குறோம். அப்புறம் மனிதர்கள்ல மன்னன், ஆயுதங்கள்ல வஜ்ரம், பசுக்கள்ல காமதேனுவா இருக்காங்க, சந்ததி உருவாக்குபவர்கள்ல மன்மதனா இருக்காங்க, பாம்புகள்ல வாசுகி, தேவலோக பாம்புகள்ல ஆதிசேஷன். பாம்புகள்ல 2 விதம் இருக்கு, ஒண்ணு இங்க பாக்குறது, இன்னொன்னு தேவலோக பாம்புகள். அதுக்கப்புறம் நீர் தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வருணனா இருக்காங்க, புறப்பட்ட மூதாதையர்ல ஆரியமாவா இருக்காங்க, சட்டத்தை வழங்குபவர்கள்ல யமன் யம தர்மராஜாவா இருக்காங்க, சைத்திய அசுரர்கள்ல பிரகலாதனா இருக்காங்க, தைத்திய அசுரர்கள்ல பிரகலாதனா இருக்காங்க, அப்புறம் கீழடக்குபவர்கள்ல காலமா இருக்காங்க, டைமா வந்து இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் மிருகங்கள்ல சிங்கம், பறவைகள்ல கருடன், அப்புறம் சுத்திகரிப்பவர்கள்ல காற்று, அதுக்கப்புறம் ஆயுதம் செலுத்துபவர்கள்ல ஸ்ரீராமரா இருக்காங்க, மீன்கள்ல சுறாமீன் அதாவது மகரமா இருப்பாங்க, பாயும் நதிகள்ல கங்கையா இருக்காங்க, படைப்புகள்ல தொடக்கம், முடிவு மற்றும் இடைநிலை இந்த எல்லாமா இருக்காங்க, அதாவது கிரியேஷன், அதுக்கப்புறம் வந்து பாதுகாக்கிறது, அழிக்கிறது, இது எல்லாமே இருக்காங்க அனிஹிலேஷன்ல. அதுக்கப்புறம் அறிவியல்ல சுய ஆன்மீக அறிவியல், ஸ்பிரிச்சுவல் நாலேஜா இருக்காங்க, தர்க்கவாதிகள்ல உறுதியான உண்மை, எங்கேயாவது வந்து தர்க்கங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அங்க உண்மையா இருக்காங்க, எழுத்துக்கள்ல ஆ அது முதல் எழுத்தா இருக்காங்க, கூட்டு சொற்கள்ல இரட்டை சொல்லா இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். படைப்பாளிகள்ல பிரம்மாவா இருக்காங்க, அப்புறம் வந்து மரணத்தை வழங்கும் அனைத்தும் மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்கியவர் அதுல வந்து பாக்குறோம். அதுக்கப்புறம் புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவக நுண்ணறிவு, அதுக்கப்புறம் வந்து விசுவாசம் மற்றும் பொறுமை, இதுல வந்து பெண்கள், அதாவது வந்து நினைவாற்றல், இது எல்லாமே பெண்களோட குணங்கள்னு சொல்லுவாங்க. புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவாற்றல், நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை. அதுக்கப்புறம் வந்து ஸ்தோத்திரங்கள்ல பிருகத் சாம ஸ்தோத்திரமா இருக்காங்க, அதுக்கப்புறம் கவிதையில காயத்ரியா இருக்காங்க, சந்தஸ்ல மாதங்கள்ல மார்கழியா இருக்காங்க, பருவங்கள்ல வசந்தமா இருக்காங்க, ஏமாற்றுபவர்கள் கிட்ட சூதா இருக்காங்க, அதுக்கப்புறம் ஒளிர்பவற்றுள் தேஜஸ், அதாவது ஏதாவது ஒரு பொருள் பிரகாசம் இருக்கு அப்படின்னா அந்த தேஜஸ் இருக்கு இல்லைங்களா, அதுதான் பகவான். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த பொருட்கள்லாம் பார்க்கும்போது அதுல நம்மளுக்கு யார தெரியணும், பகவான் அதுல இருக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சார்ட் இருக்கு, யார் யார் என்று கண்டுபிடியுங்கள் அப்படின்றது. இது உங்களுக்கு பிடிஎஃப் ஷேர் ஆகும், அப்போ உங்களால ஈஸியா இதை வந்து மேட்ச் பண்ண முடியும். ஒரு நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.41 यद्विभूतिमत्सत्त्वं श्रीमदूर्जितमेव वा तत्तदेवावगच्छत्वं मम तेजोषसम्भवम्. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியில் இருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. என்னன்னா இது வரைக்கும் சொன்னாங்க இல்லைங்களா, இவ்வளவு ஒரு சிறிய அளவுதான் நான் சொல்லுவேன்னு சொன்னாங்க, ஆனா எவ்வளவு பார்த்தோம் இல்லைங்களா. இதே மாதிரி இன்னும் அன்லிமிட்டடா நிறைய இருக்கு. அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது எல்லாமே இது வரைக்கும் சொன்னதுல எல்லாமே என்னன்னா சிறு துளிதான், அதாவது என்னுடைய தேஜஸில் இருந்து சிறு பொறியிலிருந்து தோன்றியவையே அப்படின்றது இங்க வந்து பகவான் சொல்றாங்க. முழுமை கிடையாது, அதாவது ஒரு பெரிய நெருப்பு பிழம்பு அதுல இருந்து ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு தான் இப்ப வந்து பகவான் சொல்லியிருக்கேன் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். மாதாஜி 10.42 अथवा बहुनैतेन किं ज्ञातेन तवार्जुन विष्टव्याहमिदं कृष्णम् एकांशेन स्थितो जगत्. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे विभूतियोगो नाम दशमोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ 10.42 இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்றத சொல்றாங்க. அதாவது ஒரு சிறிய அம்சம் தான், ஒரு சின்ன ஒரு பிராக்மெண்ட் பார்ட். இதன் மூலியமா என்ன பண்றாங்க பகவான்? இந்த பிரபஞ்சம் முழுவதையும் தாங்கி பிடிக்கிறேன் அப்படின்றத சொல்றாங்க. பிரபஞ்சம்ன்றது நம்மளோட இந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, முழுக்க முழுக்க எல்லாத்தையும் சேர்ந்தது. அப்ப அது எல்லாமே அது பகவானோட ஒரு சின்ன பிராக்மெண்டல் பார்ட் அப்படின்றாங்க. இந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் அர்ஜுனர் கேட்பாங்க, அந்த பிராக்மெண்டல் பார்ட் அது எப்படி இருக்கும் அப்படின்றத கேட்பாங்க. அப்ப என்ன பகவான் சொல்லுவாங்கன்னா, விஸ்வரூப தரிசனத்தை காமிப்பாங்க. அதன் மூலியமா பகவான் வந்து இந்த உலகத்தை தாங்குறாங்க அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு விஸ்வரூப தரிசனம் நம்ம பார்ப்போம். कल्पतरुपस्य कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णवेन्द्र के जय, शिला प्रभुपाद के जय। हरे कृष्णा।